எந்த ஆட்சியில் தான் வாழறது நாங்கள் நல்ல ஆட்சி கருப்பாக இது காலை வைக்க முடியல சுருகாடு சிங்கார சன்னி அவன் சொல்கிறான். ஒரு பாடியை நாயோட கேவலமா ஈத்து போனாங்க ஒரு படகுல வச்சு. 1000 ரூபாய் கொடுக்குற திட்டத்தை நிறுத்திட்டு மருந்து கொடுக்க சொல்லுங்க, எல்லாம் குடிச்சிட்டு சாப்பிட்டோம் ஓய்ஞ்சு போடும் ஒரே மட்டும் ஆயிடுச்சு. ஒரு பாடியை நாயோட கேவலமா ஈத்து போனாங்க ஒரு படகுல வச்சு. நிஜமா நான் அங்க மனுஷன் கிடையாது, நாயோட கேவலமா ஈத்து போனாங்கம்மா. சமீபத்தம்மன் கோயில் தெருவில் போய் அங்கே கேட்டு பாருங்க, நாயோட கேவலமா ஈத்து போனாங்க. 2 கட்டையில போட்டு ஈத்து போனாங்க நேற்று ஒரு தாத்தாவை. வெள்ளம் எங்க நாங்களாம் தவிச்சு 3 நாளாக செல்லு கிடையாது, எதுவுமே கிடையாது, பால் கிடையாது, தயிர் எதுவும் கிடையாது, குழா தண்ணி தண்ணி எதுவும் கிடையாது. குழந்தைங்களாம் அங்கங்கே ஒரு வீட்டில் மேலே இருக்கிறவங்க கிட்ட தூக்கி போய் குழந்தைங்களை வச்சுக்கணும் அப்படியே உட்காந்துன்னு கிடக்க வேண்டியதான். உட்காந்துன்னு ஏன்னா இருக்கிறத வச்சு மேலே ஏன்னா சமைச்சு இருட்டில் அப்படியே உட்காந்து கிடக்க வேண்டியதான், வேறு வழியே கிடையாது, எதுவுமே சாப்பாடு கிடையாது. அந்த மாரி நேற்று அவஸ்தைப்பட்ட அந்த தண்ணியில் நேற்று முந்தா நேற்று ஞாயிற்றுக்கிழமை நைட்லேருந்து அனாதையாக நிற்கிறோம். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா யாருமே குடும்பம் பண்ண முடியாது, எல்லாம் கருப்பாக ஓடுது ஏரியாவே. தண்ணி தாங்க இது அதிகமாக, இது கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன். எந்த ஆட்சியில் தான் வாழறது நாங்கள் நல்ல ஆட்சிக்கு கருப்பாக இது காலை வைக்க முடியல சுருகாடு. இது சென்னை கிடையாது, சுருகாடு. 5 நிமிஷத்துக்கு புரோஜனம் கிடையாது, வாழ முடியாது, இனிமேட்டு மக்கள் வாழ முடியாது. இவ்வளோ கேது தண்ணி இடுப்பளவுக்கு தண்ணி எப்படி வாழ முடியும்? சிங்கார சன்னி அவன் சொல்கிறான். இந்த இடத்துல எவனுமே கிடையாது, ஏடிஎம்கே கிடையாது, திமுகவும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இன்னும் பண்ணல. அப்படியே போங்க, தண்ணி பாரு எவ்வளோ தண்ணி இருக்குது பாரு. இது உள்ளியா குழந்தைங்களாம் வச்சுன்னு பால் கூட இல்லாத லோல் பட்டுக்கிட்டு தான் கந்தோம். அங்கே தெரிஞ்ச வீட்டில் இப்போ இருந்துட்டு இப்போ தான் வந்தோம். எல்லா பொருளும் முடியல, எல்லாம் போயிடுச்சு. கவர்மெண்ட் இருக்கா? இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி தெரியல. கவர்மெண்ட் இருக்குதுன்றது ஒரு பிரயோஜனமே இல்லாத மாதிரி தான் இருக்குது. யாருமே யார் கவர்மெண்ட்டு, யார் கவர்மெண்ட்டுன்ற நான் நின்று பேசுங்கிற நான் தான் கவர்மெண்ட்டாக இருப்பேன். நான் தான் எடுக்கணும். கக்கூசு வரணும்னா நான் தான் எடுக்கணும், தண்ணி எடுக்கணும் நான் தான் எடுக்கணும். எவனுமே எடுக்கலை, ஒருத்தன் வந்து எடுக்கலை, என்னான்னு கேட்கவே இல்லை. 4 நாளாக உடம்பு சரியில்லாத பொம்பளை வந்து நிற்குது. மிஷினு, வாஷிங் மிஷின் எல்லாமே போயிடுச்சு, ஒன்றுமே இல்லை. இனிமேட்டு புதுசாக வாங்கினதான். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த 1000 ரூபாய் கொடுக்குறதுல தான் அந்த இனிமேட்டு இதெல்லாம் வாங்கணும். 1000 ரூபா கொடுத்துக்குறாங்க தெரியுமா? யாரோ 1000 ரூபா கொடுத்தாங்களாமே முன்னே மாதம். அந்த 1000 ரூபாய் இனிமேட்டு அந்த அதுவும் வரல. அது இனிமேட்டு எழுதி போட்டு வாங்கினா தான் அந்த 1000 ரூபாயில் இந்த மிஷின் வாங்கணும், பைக்கு வாங்கணும், ஸ்கூல் பசங்களை சேர்க்கணும். இனிமேட்டு புதுசாக வாங்கணும். இப்போ நாங்கள் மறுபடியும் பிறந்த மாதிரி தான். கிட்டத்தட்ட 40 வருஷம், 55 வயசு எனக்கு. இவ்வளோ நாளாக இந்த இடம் இப்படி தான் இருக்குது. இது வரைக்கும் எவனும் இல்லை. இவ்வளோ பெரிய கேட்டு ஃபுல்லாக தண்ணி. 50 வருஷமாக இதே தான் இருக்குது. எல்லா ஆட்சியும் வந்துக்குது, யாரும் ஒன்றும் பண்ணிடலைங்க. இனிமேட்டு அரசாங்கம் கொடுத்து நம்ம வாழ போகிறது கிடையாது. நிவாரணம் எதனா கொஞ்சம் கொடுத்தாங்கன்னா அதெல்லாம் பண்ணுக்கு டீ வாங்கி தோணலாமா கொஞ்சம். இதனால் ஒன்றும் வாழ முடியாது எவனுமே. ஒன்று பண்ணலாம், இந்த பயிருக்கு வைக்கிற மருந்து வாங்கி வந்து கொடுக்க சொல்லுங்கள் ஆளுக்கு, தெருவுக்கு. இந்த 1000 ரூபாய் கொடுக்குற திட்டத்தை நிறுத்திட்டு மருந்து கொடுக்க சொல்லுங்கள், எல்லாம் குடிச்சிட்டு சாப்பிட்டோம். இவனுங்க இருக்காதானே இந்த ரோதனை ஆகுது. திருப்பி இதை கொடுக்கணும் அதை கொடுக்கணுன்னு காலி பண்ணுறங்க. ஓய்ஞ்சு போடும் ஒரே மட்டும் ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, பிரச்சனையே இருக்காது, உங்களுக்கும் வேலை இருக்காது. எல்லாம் அரசாங்கம் அது பாட்டுன்னு அது வேலையை நடத்திக்கினே இருக்கும், எந்த குறையுமே இருக்காது. இதுதான் ஒரு திட்டம். ஆமாம், பால் கூட கிடைக்கல. இந்த ஏரியாவில் வந்து பலாமரம், தாமரம் உள்ள இடம் சுற்றியாச்சு. நேற்று பாலே கிடையாது. அதில் ஒருத்தன் வாங்கி திருடி வச்சுக்கின்னு 1-2 விசிறி போட்டு குத்துங்கிறான், கணக்கு காட்டும். கரண்ட்டு பிரச்சனை பெரிய பிரச்சனை அது எல்லா இடத்துலையும். செல்போன் எடுக்கலைன்னா பாருங்க, அது என்ன காரணம்? ஒரு பாடி செத்து போச்சு. ஆமாம், அங்கங்கே சாவறாங்க சொந்தக்காரங்கெல்லாம். அதை போய் பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது, எடுக்கிறதுக்கு ஆள் கிடைக்காது, சுடுகாடே கிடைக்காது. சுடுகாட்டில் புதைக்கிறதுக்கு ஆள் கிடையாது. டிவியில் ஒரு நியூஸ் ஒன்று வரும் தெரியுங்களா? ரொம்ப இது முடிஞ்சவொடனே 2வது நாள் கழிச்சோன்னா ஒரு சாங்கு டிவியில் ஒரு நல்ல ஒரு பாட்டு குத்து ஒரு பாட்டு போட்டால் மறந்துட்டு போகிறாங்க, அவ்வளோதான். இதுதானே வழக்கமாக நடக்குது.